வணக்கம். நிறைய டைப் ஆஃப் வெல்டிங் ப்ராசஸ் இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்க் வெல்டிங். இதில் பார்த்தீங்கன்னா SAW, ஜீமா, ஜீட்டா, FCW, SAW இந்த மாதிரி நிறைய வெல்டிங் ப்ராசஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஸ் வெல்டிங். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளேம் யூஸ் பண்ணி வெல்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆக்சி அசிட்டலிங் வெல்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வெல்டிங். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வெல்டிங் அண்ட் சீம் வெல்டிங். ஸோ எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் மூலியமாக ப்ரெஷர் மூலியமாக வெல்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலிட் ஸ்டேட் வெல்டிங். இது எப்படின்னா ஃப்ரிக்ஷன் மூலியமாக வெல்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ஃப்ரிக்ஷன் வெல்டிங். அல்ட்ராசோனிக் வெல்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை எனர்ஜி வெல்டிங். இதில் பார்த்தீங்கன்னா லேசர் பீம் வெல்டிங், எலக்ட்ரான் பீம் வெல்டிங். ஸோ ஹை எனர்ஜி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்பெஷல் வெல்டிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா ஆர்க் வெல்டிங், தெர்மிட் வெல்டிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரோஸ்டாக் வெல்டிங். ஓகேங்களா? தேங்க்யூ.